Hello viewers, welcome to my channel Herbal Medicine Chennai with Dr. Rajalakshmi Parthasarathi. நம்ம இந்த வீடியோவில் தும்மலுக்கு என்ன மெடிசன் எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ சிலருக்கு வந்து காலையில் எழுந்ததும் கண்டினியூஸாக தும்மல் இருக்கும் இந்த சீசனில் கூட. ஸோ அவங்களுக்கு வந்து தூதுவளை பொடி ஒரு 1 to 2 grams தேனில் வந்து டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் ஒரு கண்டினியூஸாக ஒரு 10 days எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகி இந்த கண்டினியூஸ் தும்மல் வந்து நிற்கும். இது நல்ல எஃபெக்டிவான ஒரு மருந்து. சிலருக்கு சளி பிடிக்கிறதுனால வரலாம், சிலருக்கு ஏசி ஒத்துக்காமலையும் வரலாம். ஸோ மெயின் திங் அவங்களுக்கு வந்து இம்யூன் பவர் வந்து லெஸ்ஸாக இருக்கிறது தான் ரீசன். ஸோ இந்த தூதுவளை பொடி 1 to 2 grams